பண்றவங்களுக்கு ஒரு குட் நியூஸ். இவ்வளவு நாள் வரைக்கும் ஒரு ட்ரெயின்ல டிக்கெட் புக் பண்ணிட்டோம் அப்படின்னா அது கன்ஃபார்ம் ஆச்சா கன்ஃபார்ம் ஆகலையான்னு தெரியற வரைக்கும் அப்படியே மனசெல்லாம் பக்கு பக்குன்னு இருக்கும். ஏன்னா ட்ரெயின் கிளம்புறதுக்கு 4 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ஒரு சார்ட் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. 4 மணி நேரத்துக்கு முன்னாடி ட்ரெயின் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகுதுன்னு தெரிஞ்சா அதுக்கப்புறம் எப்படி பிளான் பண்றது சொல்லுங்க. சோ இந்த காரணத்துக்காகவே ஜூலை மாசத்துல இருந்து 8 மணி நேரத்துக்கு முன்னாடியே ட்ரெயின் டிக்கெட்டுடைய சார்ட் வந்து நாங்க ப்ரிப்பேர் பண்ணிடுறோம். அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆச்சா ஆகலையா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, 8 மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம நல்லாவே பிளான் பண்ணிக்கலாம்ல. பட் இப்போ 8 மணி நேரம் கிடையாதுங்க, 10 மணி நேரத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு சார்ட் ப்ரிப்பேர் பண்ணிடுவோம். சோ அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும் டிக்கெட் கன்ஃபார்மா கன்ஃபார்ம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, காலையில 5 மணில இருந்து மத்தியானம் 2 மணிக்குள்ள கிளம்புற ட்ரெயின் இருக்குல்ல, எந்த ட்ரெயின் ஆச்சும் கிளம்புது அப்படின்னா அந்த ட்ரெயினுக்கான சார்ட்டை முந்தின நாள் நைட்டு 8 மணிக்கே ப்ரிப்பேர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ காலைல 5 மணி ட்ரெயின் அப்படின்னா நைட்டு 8 மணிக்கு தெரிஞ்சிடும் நம்மளோட டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் ஆச்சா ஆகலையான்னு. அதுக்கப்புறம் நம்ம பிளான் பண்ணிக்கலாம். மற்ற ட்ரெயின் எல்லாத்துக்குமே 10 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே சார்ட் ப்ரிப்பேர் ஆயிடும் அப்படின்ற சூப்பரான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அண்ட் ட்ரெயின்ல அடிக்கடி டிராவல் பண்றவங்களுக்கு இந்த ஒரு வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யுவராணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.